கேமரூன் ஐலாண்ட்ல இப்படி ஒரு ஹிடன் ஜெம் ஸ்பாட்டா? ஆமாங்க, ஃபார்ம்லேண்டுக்கு நடுவுல சுத்திலும் பச்சை பசேர்னு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு மூவிங் பெட்டுக்கு மேல வானத்தை பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ண ஒரு சூப்பர் ஸ்பாட். ஹைலைட்டே பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஹை டீன்னு சாப்பிட அனைத்தும் அவைலபிள். வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். த்ரூ அவுட் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ற வரைக்கும் செம்ம அட்வென்ச்சர் அண்ட் இயற்கையோட டிராவல் பண்ண ஃபீல் அப்படிதாங்க இருக்கும். பட் என்ன, ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ற லாஸ்ட் 300 மீட்டர் ரோடு ரொம்ப நேரோ வந்து குட்டியா இருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அழகா போயிடலாம், இல்லனா பிக்கப் சர்வீஸும் வச்சிருக்காங்க. சோ கவலை இல்ல. ரொம்ப நீட் அண்ட் கிளீன் அண்ட் காமான ஒரு ப்ராப்பர்ட்டி வித் மல்டிபிள் ஸ்டே ஆப்ஷன்ஸ். நாங்க கிளாஸ் டோர் வித் மூவிங் பெட் அண்ட் கேரவான்ல ஸ்டே பண்ணிருந்தோம். நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்டே. பட் என்னன்னா, ஃபார்ம் ஏரியானால இந்த அப்பப்ப சுத்திக்கிட்டே இருக்கும். பட் நைட் டைம்ல இல்ல, இட் வாஸ் ஓகே. அடிஷனலா ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் ஸ்பாட் அண்ட் வியூ பாயிண்ட்க்கு கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, லைக் ரெஃப்ரெஷிங் வித் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோட நேம் ஏமோஸ். இது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. பிரைஸ் சீசனுக்கு ஏத்த மாதிரி மாறும். சோ ப்ரீ புக்கிங் மேண்டேட்டரியா பண்ணனும். ஓபன் ஜக்கசி, ஏர்லி மார்னிங் சன்செட் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சில்லான கிளைமேட்ல சில் பண்ண நல்ல ஒரு ஸ்டே ஸ்பாட். வேணும்ங்கறவங்க யூஸ் பண்ணிக்கங்க.